பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி. அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறுபோல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் ஒளி, ஔடதம் குறை, கற்றது ஒழுகு, காலம் அழியேல், கிளைப்பல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், கூடித் தொழில் செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்து நில், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்து நில், கொள்கை கொண்டு வாழ், கல்வியதை விடேல், சரித்திர தேர்ச்சிகொள், சாவதற்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சுகொள், சீருவோர் சீரு, சுமையனுக்கு இளைத்திடேல், சூரரை போற்று, செய்வது துணிந்து செய், சேர்க்கை அழியேல், செய்கையில் பொருள் உணர், சொல்வது தெளிந்து சொல், ஜோதிடம் தனை இகழ், சௌரியம் தவறேல், ஞமலி போல் வாழ், ஞாயிறு போற்று, நிமிரென இன்புறு, நெகிழ்வதருளின், ஞேயங்காத்தல் செய், தன்மை இளவேல், தாழ்ந்து நடவேல், திருவினை வென்று வாழ், தீயோர்க்கு அஞ்சேல், துன்பம் மறந்திடு, தூற்றுதல் ஒளி, தெய்வம் நீ என்று உணர், தேசத்தை காத்தல் செய், தையலை உயர்வு செய், தொன்மைக்கு அஞ்சேல், தோல்வியில் கலங்கேல், தவத்தினை நிதம் புரி, நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நினைப்பது முடியும், நீதிநூல் பயில், நுனியளவு செல், நூலினை பகுத்து உணர், நெற்றி சுருங்கிடேல், நேர்படப் பேசு, நையப் புடை, நொந்தது சாகும், நோற்பது கைவிடேல், பணத்தினை பெருக்கு, பாட்டினில் அன்பு செய், பிணத்தினை போற்றேல், பீழை கிடங்கொடேல், புதியன விரும்பு, பூமி இழந்திடேல், பெரிதினும் பெரிது கேள், பேய்களுக்கு அஞ்சேல், பொய்மை இகழ், போர்த்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடிமையில் அழிந்திடேல், மீளுமாறு உணர்ந்துகொள், முனையிலே முகத்து நில், மூப்பினுக்கு இடங்கொடேல், மெல்லத் தெரிந்து சொல், மேளி போற்று, மொயம்புறம் தவம் செய், மோனம் போற்று, மௌட்டியந்தனை கொல், யவனர் போல் முயற்சிகொள், யாரையும் மதித்து வாழ், யவ்வனங் காத்தல் செய், ரசத்திலே தேர்ச்சிகொள், ராஜசம் பயில், நீதி தவறேல், ருசி பல வென்றுணர், ரூபம் செம்மை செய், ரேகையிற் கணிகொள், ரோதனன் தவிர், ரௌத்திரம் பழகு, லவம் பல வெல்லமாம், லாகவம் பயிற்சி செய், லீலை இவ்வுலகு, உளுத்தரை இகழ், லோகநூல் கற்றுணர், லௌகீக மாற்று, வருவதை மகிழ்ந்து உண்,
வானநூல் பயிற்சிகொள். விதையினை தெரிந்திடு. வீரியம் செருக்கு. வெடிப்புற பேசு. வேதம் புதுமை செய். வையத் தலைமைகொள். வவ்வுதல் நீக்கு.